யூடியூப்பில் காக்டெயில் பேர்டு விற்கிறாங்கன்னு தெரிஞ்சோடனே உடனே நான் வண்டியை நம்ம அம்மா பர்த்டேக்கு ப்ரெசென்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு நாங்கள் போன இடம் தான் தாம்பரம். அது என்னவோ ஆனால் காடு மேடு சூளை மேடாக சுற்றின்னு இருக்குது. இதில் வேறு எங்கள் நைனா தண்டவாளத்துலலாம் தூக்கி வீழ விட்றாரா ஏப்பா. எப்படியோ ஒரு வழியாக வீடியோ கண்டுபிடிச்சிட்டோம். உள்ளே போனால் சேவல் கோழிலாம் இருந்தது. ஏப்பா எங்களை யாரும் தூக்கிட்டு போக மாட்டிங்களான்னு இருந்தது. உன்னை கறிக்கு தூக்கிட்டு போவாங்க அடுத்த சண்டே நினச்சிட்டு நாங்கள் மேலே ஏறி போனோம். போகிறதுக்குள்ளேயே பயபிள்ளைங்க பஞ்சத்தில் அடிப்பட்ட மாதிரி கத்துறானுங்க. அப்புறம் இது பேர் தான் கண்ணூரா, இது குட்டி இருக்கான்னு கேட்டப்போ இல்லைன்ட்டாங்க. குட்டி தான் இல்லை, சரி இது கூடயாச்சும் விளையாடுவோமேன்னு விளையாடிட்டு நாங்கள் வாங்கலான்னு அந்த குட்டி காக்டெயிலையும் வாங்கிக்கிட்டு நினச்சபடியே எங்கள் அம்மாவுக்கும் ப்ரெசென்ட் பண்ணிட்டோம். அதை பார்த்தோன்னே எங்கள் அம்மா ரொம்ப ஷாக்காகி சந்தோஷமாயிட்டாங்க. நீங்கள் எத்தனை பேர் அம்மா அப்பாவை இந்த மாதிரி சந்தோஷப்படுத்திருக்கீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.